சைஸோ அவ்வளோதான். நான் இங்கே சண்டே மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். ஓகேங்களா, என் பேர் வந்து சஞ்சய். இது வந்து லேப் பப்பி. இது ஹெவி சைஸ் பப்பி. நல்லா கேரட் டைலு, நல்லா ஹெட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். மேல் பப்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 ரூபா வரும். நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறது. ஃபீமேல் பப்பி ஒரு 10 ரூபாலேருந்து 9 ரூபா கொடுக்குறோம். குவாலிட்டி பப்பி மட்டும்தான் நம்ம கையில் அவைலபிள். நீங்கள் எது இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வேறு எந்த பப்பீஸ் வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் பப்பீஸ் நல்ல குவாலிட்டியான பப்பி மட்டும் கொடுப்பேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீடியோவில் இப்போ தான் சேனல் கொடுக்குறோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஹெவி சைஸு லேப் பப்பி இருக்குது. பிளாக் கலர் பார்க்குறேன். ஹெவி போன் பப்பி 41 நாள் தான் ஆகுது. இன்னும் 4 டோஸில் வேக்சின் பண்ணுற மாதிரி இருக்கும். மேல் வந்து 12 வரும், ஃபீமேல் வந்து 10 வரும். நேரில் வந்து பார்த்தா இன்னும் ப்ரைஸ் ஒன்று கம்மி பண்ணி தரலாம். டிரான்ஸ்போர்ட் ஆல் ஓவர் இந்தியா கம்பல்சரி பண்ணி தரலாம். பண்ணுங்க. அது eagletwist மூலிமா வந்திருந்தாங்க. 500 ரூபா லெஸ் பண்ண சொன்னாங்க. கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்டேன். டிரான்ஸ்போர்ட்டும் 1000லேருந்து 500 கம்மி தான் பண்ணேன் ப்ரோ. ஓகேங்களா, இது வந்து இப்போ வந்து பார்க்க போகிறது, இப்போ ஜிக்ஸு பார்க்க போகிறோம். இது வந்து ட்ரை கலர் ப்ரோ. பப்பி வந்து 32 டேஸ் தான் ஆகுது. ஓகேங்களா, நல்ல மார்க்கிங்கோடு இருக்குது. பப்பி டிபி வந்து 2 வாட்டி பண்ணியிருக்கு. இன்னும் 45 டேஸ் கழிச்சு வேக்சினேஷன் போடுங்க. இந்த பப்பி வேணும்னா என்னோட காண்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாரி நம்ம ப்ரோவோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா, நேரம் வந்து பார்க்க முடியும். நேராக வந்து கூட பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மயிலாப்பூரில் தான் இருக்குது. ஓகேங்களா, ஆமாம், மயிலாப்பூரில் தான் வந்து பாருங்கள். கொஞ்சம் மறக்காமல் நம்ம ப்ரோவோட இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவர் தான் நம்ம ரொம்ப லாங்லேருந்து வந்து நம்மளோட நிறைய வீடியோலாம் எடுத்து போட்டிருக்காரு மார்க்கெட்டில் வந்து பாருங்கள். நம்மக்கிட்ட எல்லாமே பப்பிலாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். இது வந்து 32 டேஸ் ஆகுது. பப்பி டிபிலாம் பண்ணியாச்சு ப்ரோ. எல்லாமே குவாலிட்டியாக தான் போட்டிருக்கோம். இப்போ வந்து அஸ்கி பப்பி இருக்குது. நல்லா உள்ளி கோட்டோட அஸ்கி இருக்குது. ப்ளூ ஐ. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபா வரும். உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ப்ரைஸ்னால் 20 ரூபானா பண்ணித்தரேன். வேக்சினேஷன் போட்டிருக்கு. நீங்கள் வெளியில் போய் விசாரிச்சு பாருங்கள். ஒரு குட்டியும் 30K கம்மி தரமாட்டாங்க. ப்ளூ ஐஸு அவங்களுக்கு வெறும் 20,000 இப்போ ஆஃபர். என்கிட்ட இப்போ 5 மேலே ஒரு ஃபீமேல் இருக்குது. யாரில் எல்லாமே ப்ளூ ஐஸு. நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு லெவல் இந்த குவாலிட்டி இப்போ வந்தது. 20,000 கனவுல கூட தரமாட்டாங்க. 30,000 ₹1 கம்மியாக வேக்சினேஷன் புக்கும் கையில் கொடுத்துருவோம். வேக்சினேஷன் போட்டு தரோம். 30,000 கிடச்சி ₹1 கம்மியாக சொன்னீங்கன்னா இந்த பப்பியில் நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன். ஓகேங்களா, என் நம்பர் சென்னை பல்லாவரத்தில் தான் இருக்குது எல்லாமே. ஓகேங்களா, என் பேர் ஜெகன். என் நம்பர் வந்து 8190050823. டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் ப்ரோ. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அவங்க தான் பண்ணுற மாதிரி. நம்ம பப்பி தான் கம்மியாக கொடுக்க முடியும். டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இருக்கிறதுலாம் பெஸ்ட்டு குவாலிட்டி. ஓகேங்களா, எல்லாமே உள்ளிக்கோட்டு தான் ப்ரோ. எல்லாமே உள்ளிக்கோட்டு தான். அப்பா அம்மா உள்ளிக்கோட்டு தான். பப்பிக்கு இனிமேல் தான் ஃபர் வளரும். 2 அப்பா அம்மா மாதிரியே உள்ளிக்கோட்டில் விழுந்துவிடு. இந்த ஒயிட் ரெண்டும். இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் எல்லாம் நல்லா ஃபர் இருக்குது. ஆனால் வளர இன்னும் ஃபர் வரும் உங்களுக்கு. இப்போதைக்கு நீங்கள் ஃபர் இருக்கிற மாதிரி ஆனால் உங்களுக்கு தெரியாது. வயசு உங்களுக்கு 30,000 கம்மியாக தர மாட்டாங்க. நான் வெறும் 20,000 ரூபாய் தரேன். நீங்கள் நல்லா கண்ணு ஊற்று பார்த்துக்கோங்க. மேல் 5 மேல் ஒரு ஃபீமேல் இருக்குது. யார் ஆஃபர் பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நல்லா ஐஸ் பார்த்துக்கோங்க. ஃபுட்டு எல்லாமே நான் கைட் பண்ணுறேன் ப்ரோ. ஒன்றும் இல்லை ப்ரோ. ராயல் கேன் ஃபுட்டு தான் கொடுத்துட்ருக்கேன். பப்பி ஹெவியாக இருக்கணும்ட்டு ஒரு பப்பி ஒன்று தூக்க முடியும். கை எனக்கு பயங்கரமாக வலிக்குது. எல்லாமே பெஸ்ட்டு. பப்பி வந்து ஹெவி சைஸ் ப்ரோ. தாராளமாக வாங்கலாம். 20,000 ரூபாய்லாம் கண்டிப்பாக வாங்கலாம். வெளியெல்லாம் போனால் 35 ரூபா கம்மி தர மாட்டாங்க. ஆனால் வேக்சினேஷன் போட்டும் தரோம். உள்ளிக்கோடு எல்லாமே ப்ளூ ஐ. ஒன்று கூட நார்மல் ஐயே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா இது ரெட்ரிவரில் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர் கோல்டன் ரெட்ரிவர். மேல் பப்பி இருக்குது, ஃபீமேல் பப்பி இருக்குது. நம்மக்கிட்ட எல்லா பப்பியுமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம நல்ல குவாலிட்டியான பப்பி தான் கொடுப்போம். நம்ம கொடுக்குற கஸ்டமர் எல்லாருமே நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அவங்க நிறைய பேர் ரெஃபர் பண்ணுறாங்க. அது எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் நான் யாருக்கு சொல்லலாம், நம்ம eagletwist பிரதர் கௌதம் ப்ரோக்கு தான் சொல்லணும். அவர் அதே மாதிரி நம்ம நம்பி வர கஸ்டமருக்கு நம்ம நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாருக்குமே எல்லா ஊரும் நம்ம டிரான்ஸ்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே எல்லா ஊர்லேருந்து நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு ட்ரஸ்ட் வச்சு தைரியமாக வந்து வாங்குறாங்க. அந்த நம்பிக்கை என் மேலே வச்சதுக்கு எல்லாருக்கும் அதுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் நல்லா சப்போர்ட் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல குட்டியாக நான் கொடுத்துட்ருக்கேன். ஒரு குட்டியுமே எந்த பப்பி வேணாலும் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டி பப்பீஸும் இருக்குது. இப்போ தான் வந்தது நம்மக்கிட்ட மினி பொமேரியன் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு யார் வேணாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஃபர் குவாலிட்டி எல்லாமே மேல் பப்பி தான். உங்களுக்கு பாருங்கள் ப்ரோ, பாருங்கள் ப்ரோ. ஒரு கைக்குள்ளே வச்சா என்ன சைஸோ அவ்வளோதான். ரொம்ப ஹைட் வளராது ப்ரோ. இது நார்மல் ஹைட் தான் வரும். அது பேர் தான் மினி பொமேரியன். ஏன்னா பொமேரியனில் நிறைய வெரைட்டி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி.
மீட்டே எல்லா பப்புமே கிடைக்கும். இப்போ தான் நம்ம பொமேரியன் வந்தது, கொஞ்ச நேரம் தான், ஜஸ்ட் நவ் தான் ஆகுது. எல்லாமே மினி பொமேரியன் இது. இதில் இருக்கிறது ஃபுல்லாகவே உங்களுக்கு வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் பார்த்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணித்தரேன். பார்த்தீங்கன்னா மேல் பப்பி இருக்குது. இதுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள், இதோட ஃபேஸுக்கும் அதோட ஃபேஸுக்கும். ஸோ நம்மக்கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டான பப்பீஸ் இன்றைக்கி வந்திருக்கு. ஒரு 4 பப்பி, 4 டெரியரு, 4 மினி பொமேரியன் இருக்குது. உங்களுக்கு எந்த பப்பி வேணாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட பொமேரியன் எப்போவுமே பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயும் கிடைக்கும், நல்ல குவாலிட்டியும் கிடைக்கும். உங்களுக்கு வேணால் நம்மளை காண்டாக்ட், நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட்டும் தரோம், சென்னையிலாம் எடுத்துன்னு வந்து தரோம். பக்கத்தில் ஒரு 100 கிலோமீட்டர் வரைக்கும்னா நம்ம பைக்கில் எடுத்துன்னு டெலிவரி பண்ணுவோம். டெலிவரி சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா தான். இது வந்து பர்ஷியன் கேட். இது வந்து ஆரஞ்சு கலரு. இதுவும் பர்ஷியன் தான். ஓகேங்களா, இது ஆரஞ்சு கலர். இது நல்லா லாங் ஹேரு, குவாலிட்டியான கிட்டன் தான் நம்ம கையில் கிடைக்கும். எவ்வளோ டேஸ் இது கிட்டன் ஒரு எப்படியும் ஒரு 40 டேஸ் ஆகுது. 40 டேஸ். ஆமாம் ஆமாம். இன்னொரு வளர நல்லா ஹேர் வரும். ஃபுட்டும் நல்லா மெயின்டைன் பண்ணால், நம்ம கேட் லிட்டரு இதெல்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்ல க்ரோத் இருக்கும். ஃபுட்டும் நல்ல ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா, நல்லா ராயல் கேனு, மியோ ஃபுட்டு அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கிட்டன் நல்லா குவாலிட்டியாக வரும். அதே மாதிரி கிட்டனும் நீங்கள் பார்த்து வாங்கணும். நல்லா ஃபர்ரியாக இருக்கா, பஞ்ச் ஃபேஸாக, எக்ஸ்ட்ரீம் பஞ்சாக, டால் ஃபேஸில் இருக்குது, பஞ்ச் ஃபேஸில் இருக்குது, எக்ஸ்ட்ரீம் பஞ்சில் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் வரும். இப்போது டால் ஃபேஸ்னால் ஒரு 8000 வரும். பஞ்ச் ஃபேஸ்னால் உங்களுக்கு ஒரு 10,000 அந்த ரேஞ்ச் வரும். எக்ஸ்ட்ரீம் பஞ்ச்னால் ஒரு 15-25 வரையும் ரேஞ்ச் இருக்குது. குவாலிட்டி வைஸ் எல்லா கலர் கேட்ஸும் இருக்குது நம்ம கையில். கேட் வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், எல்லாமே கிடைக்கும். கேட் ஃபுட்டும் கிடைக்கும் நம்ம கையில். நீங்கள் கேட் வேணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். 9003255421 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். கேட்டும் நம்ம கையில் ரெகுலராக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஜிக்ஸு பப்பி போட்டிருந்தோம், நல்லா ட்ரை கலரோட போட்டிருந்தோம், நல்லா குவாலிட்டி பப்பியோட போட்டிருந்தோம். இது வந்து கோல்டன் ரெட்ரைவர், நல்லா டார்க் கலரு, ஹாப்பி லெட்டோட போட்டிருக்கோம். ஓகேங்களா, இது வந்து 38 டேஸ் தான் ஆகுது, இன்னும் வேக்சினேஷன் போடல. பப்பி டிபி எல்லாமே பண்ணியிருக்கு. ஓகேங்களா, எவ்வளோ டேஸ் ஆகுது? 38 டேஸ் தான் ப்ரோ ஆகுது இது. ஆமாம், ஹெவி சைஸ் பப்பி. ஆமாம், ஃபாதர் லைன்ஸ் டாகு, ஃபாதர் மதர் லைன்ஸ் டாக் தான், அதோட வந்த குட்டி தான் இது. இந்த பப்பி என்னென்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து 15 ரூபா தான் ப்ரோ வருது. ஓகேங்களா, உங்கள் ஈகிள் ட்விஸ்ட் மூலிமா வந்தால் இன்னொரு 500 ரூபா கூட நான் லெஸ் பண்ணி கூட தரலாம். ஓகேங்களா, நல்ல குவாலிட்டி பக்காவாக இருக்கும். குவாலிட்டி நல்லா டார்க் கலரு, ஹெட்டும் நல்ல ஹெட்டு தான், கேரட் டைலு. ஓகேங்களா, ஆமாம், இது வந்து கோல்டன் ரெட் டார்க் கலரு. இன்னும் டார்க்லாம் இருக்குது, இன்னும் நிறைய டார்க்லாம் இருக்குது. ஆனால் இதோட கொஞ்சம் நல்லா, இதுக்கு நல்லா வரும் இந்த கலர். க்ரீம் கலர் ஒன்று இருக்குது, இந்த டார்க் கலர் ஒன்று இருக்குது. நீங்கள் எது வேணால் பார்த்து சூஸ் பண்ணிங்க. என்னோட நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், 996222555717. அதேமாதிரி ஒரு டாக் மட்டும் வச்சுருங்களே, நாங்கள் எல்லா டாகும் வச்சுட்ருக்கோம். ஜெர்மன் ஷெப்பர்ட்லேருந்து, பொமேரியன்லேருந்து, பீகிள்லேருந்து எல்லாமே டாகும் வச்சுட்ருக்கோம். எனக்கு எது வேணாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேங்களா, ஈகிள் டிஷ் மூலிமா வந்து 500 ரூபாய் கண்டிப்பாக லெஸ் பண்ணுவேன். ட்ரான்ஸ்போர்ட் பண்ணால் கூட நான் கண்டிப்பாக பண்ணி தருவேன். எந்த ஊருனா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி தரேன். இது வந்து லேபு, பிளாக் கலரு. இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 மாதம் ஆகுது. நல்லா ஹெவி சைஸ் பப்பி இது. பிளட் லைன் பப்பியும் இது. நல்லா ஷார்ட் டைலு, நல்லா ஹாப்பி லெட்டு, நல்லா யூஜாக இருப்பான். வளர பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல யூஜாக வந்துடுவான். நல்ல குவாலிட்டி தன்மை இருக்கும் இதுக்கு. வேக்சின்லாம் 3 கம்ப்ளீட்டடு. பப்பி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டாக்கிங் பொசிஷன், ஷோ குவாலிட்டி பப்பி இது. இது வந்து உங்களுக்கு 20K வரும். 20K வரும்? ஆமாம், 20-25 வரையும் வரும் பப்பி இது. இந்த பப்பி குவாலிட்டி வைஸ் வேரியேஷன் ஆகும், நல்லாயிருக்கும். பிளட் லைன் பப்பி தான் இது. இப்போ வந்து சண்டே மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து ஜிக்ஸு பார்த்துருக்கோம் இது வரைக்கும். அப்புறம் அஸ்கி பார்த்தோம். அஸ்கி வந்து நிறைய வெரைட்டிஸ்லாம் பார்த்தோம், நிறைய ப்ளூ கலர்லாம் பார்த்துருந்தோம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து லாங் கோட்டில் பார்க்குறோம். ஜெர்மன் ஷெப்பர்டில் வந்து 3 கோட் இருக்குது. லாங் கோட் இருக்குது, மீடியம் கோட் இருக்குது, ஷார்ட் கோட் இருக்குது. 3 கோட் இருக்குது. இது வந்து டபுள் புஷ் கோட் சொல்லுவாங்க. ஓகேங்களா, ரேர் கலர் இது. ரேர் கலர் வந்து இது வந்து 40 டேஸ் ஆகுது. பப்பி டிபி போட்டிருக்கு. வேக்சினேஷன் நாங்கள் வந்து போட்டு தர மாட்டோம், நீங்கள் தான் போய் போட்டுக்கணும். நாங்கள் வேக்சினேஷன் போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சேன் 45 டேஸ் தான் வேக்சினேஷன் போடணும். ஆனால் நாங்கள் 40 நாள் எல்லாமே சேல் பண்ணிடுவோம். ஓகேங்களா, நல்லா பார்த்துப்போம் ப்ரோ. ஏசியில் தான் இருக்கும் நம்ம டாகெல்லாம். ஒன்றுமே இதுவாக நார்மலாக இருக்காது, மொட்டை மலைலாம் இருக்காது. நம்ம வீடு வந்து மயிலாப்பூர் கெனால் வச்சுருக்கோம். அதேமாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது நம்மக்கிட்ட இல்லைனா இன்னொரு சர்க்கிள்லாம் நாங்கள் எடுத்து தரோம். கம்மியான பட்ஜெட்டில் நாங்கள் எடுத்து தருவோம். ஓகேங்களா, என்ன பட்ஜெட்டில் கேட்குறோம் அந்த மாதிரி பட்ஜெட்டில் நாங்கள் எடுத்து தரோம். ஈகிள் ட்விஸ்ட் மூலிமா வந்தீங்கன்னா இன்னொரு கம்மியாக பண்ணி தரோம். ஓகேங்களா, ஸோ எப்போதுமே மார்க்கெட்டில் வந்து டாக்ஸ் ப்ளஸ் வந்து பேர்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ டாக்ஸ் தாண்டி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து கலர்ஃபுல்லாக நிறைய ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருந்தது.
அடல்ட்டு சிக்கு இந்த மாதிரி நிறையா இருந்தது. ஸோ வர பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் லவர்ஸும் நிறைய பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து பார்த்திங்கன்னா காக்டெயிலு லுட்டினோ, கிரே அண்ட் வந்து அல்பினோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்குமாவே வந்து உங்களுக்கு கிடைக்கும், டேர்ம்டாகவுமே கிடைக்கிது அதுக்கேற்ற ரேட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜீஸில் வந்து ஸ்பேங்கிளு, பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து இருக்குதுங்க. அண்ட் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் பார்த்திங்கன்னா லுட்டினோ இதெல்லாம் வந்து பேர் பண்ணியே தந்துடுறாங்க, அடல்ட்டு பேராகவே இருக்குது. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் இடம் செட் ஆகிடுச்சுன்னா அது வந்து உங்களுக்கு ப்ரீடிங் வந்து ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு, ஸ்மால் கனியூரு அண்ட் வந்து காக்டெயிலு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் சிக்காக இருக்குது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் சண்டே மார்க்கெட் வந்ததே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனல்லேருந்து நிறைய ஃபார்ம்ஸ் அண்ட் வந்து சேனல் வந்துகிட்டே இருக்க போது அதை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். பாய்.